நண்பர்களே, நான் உங்கள் ராமகிருஷ்ணன். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, காவல்துறை உங்கள் நண்பன். எவ்வளோ பேர் அதை உணர்றோம்? காவல்துறையில் இருக்கவங்களுக்கு யார் எதிரி அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ இராணுவ வீரர் எடுத்துட்டீங்கன்னா எதிரியோடைய யூனிஃபார்ம் தெரியும், எந்த நாட்டுக்காரங்கன்னு தெரியும். அப்போது அவங்களோட எதிரி யாருன்னு இராணுவ வீரருக்கு தெரியும். ஆனால் காவல்துறை நண்பர்களுக்கு தன்னுடைய எதிரி யாருன்னே தெரியாது. ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு சிவிலியன்ஸ் எதிரியாக மாறுவாங்க. அதையும் சகிச்சுக்கிட்டு மேலதிகாரியினுடைய வேலை எல்லாத்தையும், அவங்க சொல்லக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இரவு பகல் பாராமல் அவங்களுடைய குடும்பத்தார எந்த வித பிரச்சனையும் அவங்க தலையிட முடியாது. இப்போ குடும்பத்தில் அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு ஃபெஸ்டிவல் போகணும், எதுக்குமே அவங்களால போக முடியாது. ஒரு திருவிழா, தீபாவளி, பொங்கல் நம்ம மாதிரி அவங்களால சந்தோஷமா வாழ முடியாது. நாம சந்தோஷமா இரவுல நிம்மதியா தூங்கணுங்கிறதுக்காகவே தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டு இந்த நாட்டு மக்களை காக்கக்கூடிய ஒரு புனிதமான வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க தான் நம்ம காவல்துறை நண்பர்கள். அவங்களுக்கு முதல்ல நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை நண்பர்களே, அந்த காவல்துறை நண்பர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. அவங்க அவ்வளோ மன உளைச்சலோட தன்னுடைய வேலை பொருள்களை பொதுமக்களை காப்பாற்றணுன்ற நல்ல எண்ணத்தோட இந்த சேவையை செய்கிறாங்க. மற்ற எல்லா துறையை காட்டிலும் காவல்துறை என்னை பொறுத்த மட்டிலும் சிறந்த துறைன்னு நான் சொல்கிறேன். ஒரு கடவுள் நம்மளை காப்பாற்றுறாரு, கரெக்டு. கடவுளை யார் காப்பாற்றுறது தெரியுங்களா? இந்த போலீஸ்காரங்க தான். கோயில் சிலையை காப்பாற்றுறது யாருங்க? காவல்துறை. எத்தனை சிலையை மீட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயும் முதல் பங்களிப்பு காவல்துறை நண்பர்களே சேரும். அவங்களுக்கான ஒரு பதிவாகவும் பொதுமக்களுடைய பதிவாகவும் தான் இதை நான் வெளியிடுறேன். அதில் அவங்களுக்கான பதிவுன்னு சொன்னேன். 58 to 60 ஆண்டுகள் வரையிலும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் இந்த மக்களுக்காகவே சேவையாட்டிட்டு இருக்க அந்த காவல்துறை நண்பர்கள் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னால் அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. 2003க்கு பின்னால் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையை வச்சு பாருங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சம்பளத்தில் சரியா இன்னைக்கு இருக்க பொருளாதார கணக்கெடுப்பின்படி அவங்களுடைய சம்பளம் போதா குறையாக தான் இருக்கு. இதில் அவங்களுடைய 60 ஆண்டுகள் தனக்காக எந்த இதையும் அனுபவிக்காம இந்த மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகும் பொழுது அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. 2003க்கு பின்னால் ஜாயின் பண்ண யாருக்குமே பென்ஷன் கிடையாது. ஸோ அவங்களுக்கான பென்ஷனை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அருமையான திட்டத்தை மத்திய அரசாங்கம் LIC ஆஃப் இந்தியா மூலியமாக விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பென்ஷனில் நீங்கள் மாதம் 1000 ரூபாய் முதல் எவ்வளோ வேணாலும் சேமிக்கலாம். இதை சேர்த்து வச்சிங்கன்னா 16 ஆண்டுகள் நம்ம கட்டணும், 9 ஆண்டுகள் கவர்மெண்ட்டே கட்டிடணும். நம்ம வாங்கக்கூடிய தொகை 4 மடங்கு. நீங்கள் 16 ஆண்டுகள் என்ன தொகை கட்டுறீங்களோ அது 4 மடங்காக உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். அதே சமயத்தில் இன்னைக்கு ATC உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் அசஸ்மெண்ட்டுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இதில் எக்ஸம்ஷன் இருக்கு. அது போக நீங்கள் வாங்கக்கூடிய தொகையில் 1 ரூபாய் கூட வரி கட்ட மாட்டீங்க. ஸோ இதை உணர்ந்து பார்த்துட்டு காவல்துறையில் உள்ள அனைத்து நண்பர்களும் என்னை அழைச்சிங்கன்னா நான் உங்களுக்கான சேவையை செய்வேன். உங்களுக்கு நான் சேவை செய்கிறது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, 1997க்கு 7ல் ஜாயின் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2003க்கு முன்னால் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் பென்ஷன் இருக்குது. ஆனால் ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பாதி தான் அவங்களுடைய சம்பளம் பென்ஷனாக தரப்படுது. அந்த பாதி தொகை எவ்வளோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருங்காலங்களில் அது பற்றாக்குறையாக தான் இருக்குங்கிறது என்னுடைய வாதம். நீங்கள் இன்னைக்கு சேர்த்து வைக்கிறதனுடைய தொகை பல்காக உங்களுடைய பேங்க்கில் அக்கௌண்ட்டாக இருக்கும். நீங்கள் பணம் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது உங்களுடைய கார்பஸ் இந்த பென்ஷன் ஸ்கீம்லேருந்து கிடைக்கக்கூடிய தொகையை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் ஒவ்வொருவரும் இந்த அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய பென்ஷன் திட்டத்தில் சேர்ந்து பயனடையணும்னு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.